வந்துடுச்சு. நம்ம ஏரியாலயும் ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீசஸ் வந்துடுச்சு. நம்ம வீட்டுல எந்த பொருள் பழுதடைந்தாலும் உடனே வந்து சர்வீஸ் செய்வாங்க. அதுவும் 149 ரூபாய்க்கே சர்வீஸ் செய்வாங்க. நம்ம ஏரியால மணலி, மாத்தூர், சின்னச்சேக்காடு, மாதவரம் சர்வீஸ் அவைலபிள். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீட்டு அப்ளையன்ஸ் சர்வீசஸ்க்கு இமிடியேட்லா கால் பண்ணுங்க. 8015737833. இவங்க கிட்ட ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், டிவி, சிறந்த சர்வீஸும் அதுவும் இல்லாம 3 மாத வாரண்டியும் தரப்படுகிறது. கால் பண்ண உடனே நமக்கு டோர் சர்வீஸ் பண்ணி தருவாங்க. இந்த சர்வீஸ் எப்படி இருக்குதுன்றத கஸ்டமரை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்களும் இந்த சர்வீஸ் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேஷன்ஸ் யாருக்கா இருந்தாலும் இந்த ஏரியால இருக்காங்க, நீட் தேவைன்னா உடனே இந்த நம்பரை கான்டாக்ட். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்.